இமாச்சல பிரதேசத்தில் செயல்பட்டு வரும் பிரபல நிறுவனத்தின் பெயரில் புதுச்சேரியில் மீண்டும் போலி மருந்து தயாரிப்பில் ஈடுபட்ட தொழிற்சாலையில் மருந்து தரக்கட்டுப்பாட்டு துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் அதிரடி சோதனை மேற்கொண்டதில் 3 லட்சம் மதிப்பிலான வலி நிவாரணி, நரம்பியல் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட போலி மருந்துகள் மற்றும் மூலப்பொருட்களை பறிமுதல் செய்து அதன் உரிமையாளரை கைது செய்து தொழிற்சாலைக்கு சீல் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் அடுத்தடுத்து போலி மருந்து தொழிற்சாலைகள் சிக்கி வருவது மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை சி நியூஸ் செய்திகளுக்காக சித்ரா.